குட் மார்னிங் கைஸ். இப்போ தான் வந்து நான் எழுந்தேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 8:30. ஸோ எழுந்த உடனே நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு நார்மலாக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிப்பேன், எந்த ஒரு ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணாமல். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா வைப் பண்ணிவிட்டு அண்ட் எழுந்தோடனே நம்ம வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒருத்தவங்களை வந்து நாம் மீட் பண்ணோம். ஸோ நம்ம ட்விங்கி தான். ஸோ எழுந்தோடனே அவள் கூட கொஞ்சம் நேரம் விளாட்னா தான் எனக்கு அந்த டேவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 8:50 ஆகுது. ஸோ நான் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இருந்தோடனே ஹாட் வாட்டர் தான் குடிப்பேன். ரொம்ப சூடாக குடிக்கக்கூடாது, ரொம்ப லைக் மைல்டான வார்மில் இருக்க மாதிரி குடித்தா ரொம்ப நல்லது. தண்ணி ஃபுல்லாக குடிச்சிட்டு நம்ம வந்து மார்னிங் வந்து எனக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் வந்து என்ன செய்யலான்னா ப்ரெட் இருக்குது. ஸோ ப்ரெட் டோஸ்ட் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி பனானா ஸ்மூத்தி எப்படி பண்ணுறது அப்படி சொல்கிறேன். ஸோ நான் ஆல்ரெடி வந்து ஒரு ரெட் பனானா வந்து ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். நீங்கள் எப்பவுமே ஸ்மூத்தி அந்த மாதிரி பண்ணணும் ஃப்ரூட்ஸில் நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த ஃப்ரூட்டை வந்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஒரு 2 hours அந்த மாதிரி வச்சுருங்க, இல்லைனா ஓவர் நைட் கூட வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா ஸ்மூதி கன்சிஸ்டன்சியில் வரும். அதாவது இந்த க்ரீமியாக இந்த தயிர் இருக்கும்ல கட்டியாக, அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். அது வந்து சாப்பிட லைட்டாக ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு அந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம எப்படி வந்து அதை பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ப்ரெட் டோஸ்டர் பேன் எடுத்துக்கிட்டேன். ஸோ லைட்டாக பட்டர் போட்டுட்டு நான் வந்து 2 ப்ரெட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஸோ எடுத்துகிட்டு நல்லா வந்து மேலேயும் வந்து பட்டர் போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு ப்ரெட்டை வந்து பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம வந்து ஸ்மூதி பண்ணுறதுக்கு பனானா எடுத்து குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிவிட்டு என்னோடய மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சோண்டு மில்க் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கணும். இதுதான் ஸ்மூத்தி கன்சிஸ்டன்சி. ஸோ நான் மேலே கொஞ்சம் பனானா அண்ட் கொஞ்சம் ஹனி வந்து போட்டுக்கிட்டேன் டேஸ்ட்டுக்காக. உங்களுக்கு வேணால் நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து நம்மளோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து டைம் வந்து ஒரு 9:20 இருக்கும். ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து அவைலபிள் வச்சு நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன். ஸோ நார்மலாக வந்து ப்ரெட்டு இதை தான் சாப்பிடுவீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ நார்மலாக வந்து மம்மி வந்து இட்லி இல்லை தோசை, பட் மோஸ்ட் ஆஃப் த டைம் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட மாட்டேன். பட் ஃப்ரீயாக இருந்தேன்னா அன்றைக்கி வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக சாப்பிடுவேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்மூத்தி ட்ரை பண்ணுவோம். எனக்கு வந்து ஆக்சுவலி வந்து இது ரொம்ப பிடிக்கும். அண்ட் நீங்கள் வந்து கேட்டிருக்கலாம் ஏன் வந்து இதில் சுகர் போடலன்ட்டு. நான் வந்து மோஸ்ட்டாக ஒயிட் சுகர் வந்து இதெல்லாமே ஆட் பண்ணுறதில்ல, இப்போது ரொம்ப நாள் ஆகிடுச்சு ஸ்டாப் பண்ணி. ஸோ அதனால் நான் மேலே மட்டும் கொஞ்சோண்டு ஹனி மட்டும் இது பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்போ வந்து சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி வந்து நீங்கள் இந்த மாதிரி கூட சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், இட்ஸ் வெரி ஹெல்தி. அதனால வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. ஸோ அது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் இதை ஃபுல்லாக நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸோ கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து மத்தியானம் என்ன லஞ்சுன்றதை ரெடி பண்ணுறதை பார்ப்போம். வந்து டைம் வந்து ஒரு 11:30. நான் வந்து என்னோடய க்ளீனிங் வேலைலாம் முடிச்சிட்டேன். ஸோ நான் வந்து என்ன யோசிச்சேன்னா சீக்கிரமாக வந்து ஆஃப்டர்நூன் லஞ்ச் செஞ்சுட்டு நம்ம வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ குக்கரில் வந்து ரைஸ் வச்சுட்டேன். ஸோ தேடி பார்த்ததில் உள்ளே வந்து கார்ன் இருந்தது வீட்டில். ஸோ ஸ்வீட் கார்ன் இருந்தது. ஸோ அதை வச்சு நம்ம வந்து ஒரு வெஜ் ரைஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதுதான் நம்ம லஞ்ச் சாப்பிட போகிறோம். அண்ட் இது மட்டும் நம்ம கூடவே வந்து ட்விங்கிக்கு வந்து கேரட் ரைஸ் வந்து செய்யணும். அது எப்படின்றதையும் நான் வந்து காட்டுறேன். ஸோ வாங்க வந்து நம்ம வந்து லஞ்ச் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வாட்டரில் கொஞ்சம் சால்ட் போட்டுட்டு நம்ம கார்ன் வந்து போட்டு கொதிக்க வைக்கலாம். ஸோ கார்ன் கொதிக்கிற டைமில் நான் என்ன பண்ணிட்டேன்னா எனக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டேன். ஸோ நான் வந்து அதில் கேரட், பெல் பெப்பர் அண்ட் பட்டாணி அண்ட் ஆனியன் அண்ட் 2 க்ரீன் சில்லி. நெக்ஸ்ட் இப்போ வந்து டைம் வந்து ஒரு 12:30 இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் ஆயில் போட்டு 2 க்ரீன் சில்லி அப்புறம் வந்து ஆனியன் அது 2த்தையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கேரட் அப்புறம் வந்து பட்டாணி அதுக்கப்புறம் வந்து கார்ன்
அப்புறம் வந்து பெல் பெப்பர். ஸோ இது 3த்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட்ல லோ ஃப்ளேமில் தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இந்த க்ரன்ச்சியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லோ மீடியமில் க்ளோஸ் பண்ணி குக் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து ரைஸ் எடுத்து போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டேன். ஸோ இன்னும் காரத்துக்காக நான் வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கடைசியாக கொத்தமல்லி கொஞ்சோண்டு போட்டுட்டு என்னோடய டிஷ்ஷை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து குளிர்ச்சியாச்சு, கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு. ஸோ நம்ம இப்போ வந்து நம்ம செஞ்ச கார்ன் ரைஸை வந்து சாப்பிடலாம். பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த காயெல்லாம் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ஓவர் குக் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் அந்த க்ரன்ச்சியாக இருக்க மாதிரி இருந்தால் தான் இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி உண்மையாக டேஸ்ட் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு ட்விங்கிக்கு வந்து ஃபுட் கொடுக்கணும். ஸோ கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ரிமைனிங் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். ஸோ நான் போயிட்டு இதை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு போகிறேன். டைம் பார்த்திங்கன்னா 2:45. நான் வந்து திருப்பியும் ஹாட் வாட்டர் எடுத்துகிட்டு அதில் வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் குட்டி குட்டியாக கேரட், இது 3 போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ஸோ ஸ்மாஷ் பண்ணதுக்கப்புறமா அதில் ரைஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு பவுலில் போட்டால் இதான் அந்த ட்விங்கிக்கு நாங்கள் செஞ்ச ரைஸ் இன்றைக்கி. ஸோ இது போய்ட்டு அப்போ அவளுக்கு ஊற்றிட்டு நம்ம ரிமைனிங் வேலையை பார்க்கலாம். பார்த்திங்கன்னா டைம் 6:30. ஸோ நம்ம மொட்டை மாடிக்கு வந்து சும்மா செடிக்கெலாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றலான்னு வந்தோம். ஸோ நான் ஊற்றி முடிச்சிட்டேன். வந்து டைம் வந்து ஒரு 6:40 இருக்கும். ஸோ நம்ம வந்து காஃபி இல்லை டீ அந்த மாதிரி ஏதாவது இந்த டைம்லலாம் குடிப்பேன். ஸோ வந்து எப்பயுமே குடிக்கக்கூடாது அண்ட் எப்பயுமே குடிக்காதீங்க. ஸோ நான் வந்து மோஸ்ட்டாக அந்த காஃபி அடிக்ட் மாதிரி. ஸோ பட் இன்றைக்கி வந்து சேஞ்சுக்கு டீ குடிக்கலாம் அப்படி சொல்லிட்டு டீ வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து டீ குடிச்சிட்டு நான் வந்து லைக் ஈவினிங் என்ன பண்ணுவேன்னா, ரொம்ப ரெஸ்ட்ரிக்டிவான வேலை, ரொம்ப இது பண்ணியே ஆகணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டேன். ஜாலியாக இருப்பேன், பாட்டு கேட்பேன். கண்டிப்பாக டெஃபினட்டாக 1 hour வாக் போவேன். இல்லைன்னா அதுக்கு பதிலாக வந்து வேறு எதாவது லைக் ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்ஸ் எதாவது பண்ணுவேன். ஏன்னா இது பண்ணலன்னா என்னால் தூங்க முடியாது. அதனால வந்து டெஃபினட்டாக அதை பண்ணியே ஆகணும். ஸோ இப்போ டைம் வந்து 8 o'clock ஆகிட்டு நம்ம நைட் டின்னர் செய்ய ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் ஒரு பேனில் ஆயில் போட்டு ஆனியன் போட்டு கூட வந்து டொமேட்டோ வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா சாட்டேனே கொஞ்சம் டர்மரிக் பவுடர், கொஞ்சம் சால்ட், அப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறமா வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து வீட்டில் இருக்க சில்லி பவுடர், ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஓரமாக்கிட்டு ஒரு 4 eggs கூட வந்து பெப்பர், சால்ட்லாம் போட்டு கொஞ்சம் குட்டி குட்டியாக பொடி மாஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது வந்து நல்லா குட்டி குட்டியாக மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா ஒரு 4 பரோட்டாஸ் வந்து எடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டு அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ நம்ம வந்து இது மாதிரி ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவோம். அது வந்து நம்ம வீட்டிலே பண்ணால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ கூட வந்து நான் காரத்துக்கு பெப்பர் அண்ட் கார்னிஷ்க்கு வந்து கொரியாண்டர் போட்டுக்கிட்டேன். வந்து நான் டின்னர் என்ன செஞ்சேன்னு பார்த்துருப்பீங்க. அது ஒன்றுமே இல்லை, வந்து சும்மா எக் போட்டு இந்த பரோட்டா, கொத்து பரோட்டா மாதிரி செஞ்சேன். அண்ட் நீங்கள் வந்து இது கடையிலும் வாங்கி சாப்பிட்லாம். பட் ஆனால் அதில் நிறையா அந்த ஸ்பைஸ்லாம் போடுவாங்க. ஸோ நம்ம வீட்டில் செஞ்சால் கொஞ்சம் ஹெல்த்தியாக நமக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் போட்டு செஞ்சுக்கலாம். அண்ட் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இது கூட வந்து சாஸ் வச்சுப்பேன் எப்பயுமே. ஸோ இப்போ நம்ம செஞ்சதை சாப்பிட்டு பார்ப்போம். எனக்கு எப்பயும் போல் எப்பயும் நான் செய்கிற மாதிரி சூப்பராக தான் இருக்குது. அண்ட் நீங்களும் டெஃபினட்டாக இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அண்ட் நீங்கள் இது கூட வந்து நீங்கள் வெளியில் சிக்கன் அந்த மாதிரி வாங்கிட்டு கூட 65 மாதிரி போட்டு கூட சாப்பிட்லாம். அண்ட் இப்போ நம்ம வந்து சாப்பிட்ற டைம் வந்து சும்மா பேசாமல் நான் வந்து ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், ஒரு 3 டிப்ஸ் சொல்கிறேன். இது வந்து போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் 2 பேருக்குமே தான். உங்கள் ஃபேஸ் டல்லாக இருந்தப்போ நீங்கள் வந்து குளிச்சுட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணதுக்கப்புறமா ஒரே ஒரு ஐஸ் க்யூப் எடுத்து உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக ரப் பண்ணுங்கள். லைக் ரொம்ப பொறுமையாக சர்க்குலர் மோஷனில் ரப் பண்ணுங்கள். ஸோ அப்படி பண்ணிங்கன்னா அந்த டல்னஸ் வந்து இருக்காது, இன்ஸ்டண்ட்டாக வந்து டல்னஸ் போயிடும். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைஸ் பண்ணுங்கள். நிறைய க்ரீம்ஸ் இருக்குது, லைக் வாஸ்லின், நிவ்யா அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ
நீங்கள் வந்து மாய்ஸ்சரைசர் வாங்கிட்டு தினமும் வந்து மார்னிங் அண்ட் நைட் வந்து நீங்கள் வந்து மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ கைக்கும் காலுக்கும் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அண்ட் சீக்கிரமாக இந்த லெக்லலாம் வந்து இந்த கிராக் மாதிரி விழாது. டிப் நம்பர் 3 வந்து நிறையா தண்ணி குடிங்க. நிறையா தண்ணி குடிச்சிங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து லைக் க்ளோவாக ஆகுறது உங்களுக்கே தெரியும். இந்த 3 டிப்ஸும் ட்ரை பண்ணிவிட்டு எது உங்களுக்கு ஒர்க் ஆச்சுன்றது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இப்போ சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து தூங்கிடுவேன் பேசிக்காக. ஸோ இப்போ டைம் வந்து ஒரு 9:45. ஸோ நம்ம இதை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தூங்கலாம். அப்போ ஒரு டைம் வந்துடுச்சு. ஸோ நான் வந்து நைட் தூங்குறதுக்கு முன்னாடி எப்பவுமே வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிடுவேன். நார்மலாக தான் சோப்பு போட்டு எந்த இதுவும் பண்ண மாட்டேன். நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு காதில் லைக் இந்த மாதிரி இயர்ஸில் இயரிங்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுவேன். பண்ணிவிட்டு என்னோடய ஹேர் வந்து கொஞ்சம் லாங் ஹேர்ன்றனால தூங்க போகிறப்போ நான் வந்து கொஞ்சம் ஒழுங்காக அதை போட்டால் தான் வந்து என்னால் நிம்மதியாக தூங்க முடியும். ஸோ அதனால் எப்பயுமே வந்து கொஞ்சோண்டு லைட்டாக வந்து லைக் ஹேர் வந்து கோம் பண்ணிவிட்டு நார்மலாக வந்து கீழே வந்து ஒரு லோ போனி மாதிரி போட்டுப்பேன். ஸோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அண்டு ஒரு நாள் வந்து நான் வந்து நார்மலாக பின்னிப்பேன், இல்லை ஒரு நாள் வந்து போனி போடுவேன். தினமும் போனி போட மாட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு லோ போனியை வந்து போட்டுட்டு தூங்க போகிறோம். இப்போ வந்து டைம் வந்து 10:30. ஸோ இப்போ நம்ம தூங்க போகலாம். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இதுதான் என்னோட டே இன் மை லைஃப். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் கைஸ், பை. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.